ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் மதுரை செல்வன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இஎம்எஃப் ரேடியேஷன், ஃபோன் ரேடியேஷன், மொபைல் ரேடியேஷன் டு பேர்ட்ஸ், அதோட ப்ராப்ளம்ஸ், இம்பேக்ட்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஷங்கர் எந்திரன் 2.0, ரோபோ 2.0வில் பேர்ட்ஸ்னால இஎம்எஃப் ஃபோன்னால் பிரச்சனை, அது க்ரோத்தை இதாக பண்ணுது, முட்டை ஒழுங்காக வரமாட்டேங்குதுங்கிற நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அது உண்மைதாங்க. ஷங்கர் ஒரு மிகப்பெரிய டைரக்டர், நிறையா ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு விஷயம், இஎம்எஃப் ரேடியேஷன்னால் பேர்ட்ஸுக்கு கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது. அதுக்கு நம்ம பேர்ட்ஸ் நெஸ்ட் அந்த மாதிரி நம்ம ஏற்படுத்தி கொடுத்தோம்னா அதுங்களால் வாழ முடியும். அதே மாதிரி இது பேர்ட்ஸ்க்கு மட்டும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கும் பிரச்சனை தாங்க. கெமிக்கல் ஃபார்மிங் ஆரம்பித்தப்போ அதை பற்றி ஒன்றும் தெரியாமல் விவசாயிகள் அதில் ஈல்டு கிடைக்குதுன்னு நம்பினாங்க. ஆனால் கொஞ்ச நாளில் மண் வளமும் போச்சு, மனிதர்களுக்கு கேன்சரும் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம இயற்கை விவசாயம்ங்கிற ஆர்கானிக் ஃபார்மிங்கை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த இஎம்எஃப் ரேடியேஷனில் எஸ்ஏஆர்னு சொல்லி ஸ்பெசிஃபிக் அப்சார்ப்ஷன் ரேடியேஷன்னு ஃபோன் ப்ரொவைடரே கொடுக்குறாங்க. நீங்கள் உங்கள் ஃபோனில் *#07# டயல் பண்ணிங்கன்னாவே உங்கள் ஃபோனோட எஸ்ஐஆர் லெவல் தெரியும். உங்கள் பாடிக்கு எவ்வளவு அப்சார்ப்ஷன் போகுது, உங்கள் உடம்புக்கு எவ்வளவு ரேடியேஷன் போகுதுன்னு தெரியும். அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் பிரெயின் செல்ஸ், பாடி செல்ஸ்லாம் அந்த ரேடியேஷனை உள்வாங்குது. அதனால லாங் டேர்மில் ஹெவியான ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், கேன்சர் கூட வரலாம். அதனால் சின்ன குழந்தைங்களுக்கு ஃபோன் கொடுத்து பழக்காதீங்க. ஒரு விஷயம், ஃபோனை ஒரு சர்டன் டிஸ்டன்ஸ், அட்லீஸ்ட் 5 மீட்டர் டிஸ்டன்ஸ்லையாவது வச்சு பேசுங்க. டைரெக்டாக காதில் வச்சு பிரெயினுக்கு கிட்ட வச்சு பேசாதீங்க. அதனால் நிறையா பிரச்சனை வரும். ஒயர்டு ஹெட்செட் போட்டே பேசுங்க, இல்லை ஸ்பீக்கரில் பேசுங்க. நான் இப்போ டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறேன், இஎம்எஃப் டூல் வச்சு நம்ம ஃபோன் ரேடியேஷன் எவ்வளவு இருக்குது அப்படின்னு. நான் அதை கிட்ட வச்சு பேசுகிறப்ப அது ஹெவி ரேடியேஷன் 1.8 வரையும் காமிக்குது. ஆனால் நான் டிஸ்டன்ஸை தள்ளி வைக்கிறப்ப அதோட ரேடியேஷன் கம்மியாகுது. அதை தான் நான் இங்கே டெமோவாகவே காமிச்சேன். இப்போ நீங்கள் இந்த டெமோலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அது ஃபோன் பேசுகிறப்ப ஹெவியாக ரேடியேஷன், நான் பக்கத்தில் இருந்து பேசுனா அந்த இஎம்எஃப் டூல் என்னை பீப் பண்ணி அலர்ட் பண்ணுது, ரெட் கலரில் அலர்ட் பண்ணுது. ஆனால் ஒரு சர்டன் டிஸ்டன்ஸ் போனால் க்ரீன் காமிக்குது. இதனால் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீங்கள் ஃபோனை டைரக்ட் பாடி டச்சோடு இருந்து இது பண்ணாதீங்க. முக்கியமாக தலைக்கு, பிரெயினுக்கு கிட்ட போய் பாடியில் டச் ஆகிற மாதிரி வச்சுக்கிறாதீங்க. மோர்லவு டிஸ்டன்ஸ்லேயே இருந்து அதை சேஃப்டியாக உபயோகப்படுத்துங்க. அதுக்கான ப்ரூஃப்ஸ் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவோட உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். தேங்க்யூ. ரொம்ப லேட்டாக பிரெயின்லேயும் சரி, உங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, மென்டல் ஆக்டிவிட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு, நிறைய பேர் இது அப்படியே 1 மணி நேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க, தலை ஹீட் ஆகும். அது ஹீட் இல்லை, அது ரேடியேஷன் ஆக்சுவலாக. ஸோ இது நீங்கள் இது நம்ம பேர்ட்ஸுக்கும் மட்டும் இல்லை, நம்மளுக்கும் இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கெமிக்கல் ஃபார்மிங் ஆரம்பித்தோடனே எலிலாம் சாக ஆரம்பிச்சு, நிறைய விஷயங்கள் சின்ன மைக்ரோப்ஸ் இருந்துச்சு. பட் நம்மளுக்கு இப்போ தான் தெரியும் ஸ்னோ பாய்சனிங் நம்மளுக்கு ஒரு 60 வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்மளையும் அது தாக்குது, நம்ம குழந்தைங்க நல்லா பிறக்க முடியலன்னு எல்லா பிரச்சனையும் வருது. ஸோ அது மாதிரி இப்போ சயின்ஸ் சொல்லியிருக்காங்க, முடிஞ்ச அளவு ஃபோனை டச் பண்ணி பாடி டச் வச்சுக்கிறாதீங்க. ஸோ ஓவர்லவ் டிஸ்டன்ஸ் வச்சுக்கிறீங்க, ஒயர்டு ஹெட்செட் யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கன்வே பண்ணி, இது பேர்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற ஒரு இனிஷியேட்டிவ். சார் எல்லா சப்போர்ட்டும் பண்ணி இந்த மாதிரி பண்ணணும். ஸோ இது நம்மளோட ஒரு எஜுகேஷன் அவேர்னஸாக இருக்கணும். அதே சமயம் இப்போ ஃபோன் பார்த்தீங்கன்னா, ஃபோனை சார்ஜ் போட்டு பக்கத்தில் படுக்கிறது, ஃபோனை பக்கத்துலேயே போட்டு கட்டி பிடிச்சிட்டுலாம் கிடைக்கலாம். ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்க. ஸோ ஃபோனை யூஸ் பண்ணுங்கள். ஸோ அது ஒரு ப்ளே ஸ்டேஷனோ ஒரு வீடியோ கேமோ கிடையாது, அதில் ரிஸ்க் இருக்குது. அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு சேஃப்டி அவேர்னஸோட யூஸ் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை. யார் ஆரம்பிச்சது? கை தட்டுனது அது.